IP security. Introduction. As you have learned previously, the various security mechanisms that has been applied in many areas. For example, if you take the application layer, when you are dealing with the email application, you have dealt with SMIME, PGP. And when you deal with the client server, you saw about Kerberos. And then secure socket layer that you will learn in the next frequent chapter, SSH. And in transport level, secure socket layer and transport layer between the applications and the TCP/IP port. So like this, there are various security mechanisms that has been applied in the application level and the transport level. Likewise, when you're dealing with IP level, IP packet level, the security mechanisms that has been implied, you call it as IPsec, there are various methods that you will deal in this chapter now. So IP security is nothing but it is a capability that can be added to either the current version of the IPv4 or IPv6 by the means of additional headers. So you're going to add some additional header that encompasses the three functional areas. One you call is authentication, second confidentiality, and third is key management. So providing the authentication, the confidentiality, and the key management is a main functional area of this IP security. So what is authentication? It is going to make use of the HMAC message authentication code. So that authentication can be applied to the entire original IP packet. If it is applied to the entire original IP packet, that you call it as a tunnel mode, except the IP header, you're going to apply to the rest of the packet that you call it as a transport mode. These are two modes that you will learn in the frequent topic of this IP security. And in confidentiality means it has been provided by an encryption format that you call it as encapsulating security payload. Both the tunnel and transport mode can also be accommodated in this confidentiality also. And the third key mechanism called key management. So IKE, it defines a number of techniques for dealing this key. So first, overview. Overview, the first document you're going to deal with RFC 1636. RFC is nothing but it is a document abbreviated as request for comment. That document 1636 number, it is going to deal about this IPsec. So initially in the year 1994, the IAB Internet Architecture Board, they give a report titled Security in the Internet Architecture. It identify the key areas for the security mechanism, where the particular area to be secured and the internet protocols. So they issued the IPv6 version. Fortunately, these mechanism capability, what they suggested or what they designed, that can be usable both with the current IPv version 4 and IP version 6. So now the IPsec specification exists as a set of internet standards. It is applications like it may provide the secure communications across the LAN, within a building, or across a public WAN, or across the internet. Anywhere this IPsec can provide you the secure communication. Examples like secure branch office connectivity over the internet, secure remote access over the internet, establishing extranet and intranet connectivity with partners, enhancing e-commerce security. So you may securely communicate either in your own LAN building or through the public WAN or across the internet by using this IPsec. So the principal feature of IPsec is it enables to support these varied applications that it can encrypt and or authenticate all traffic at the IP level. There's all distributed applications including remote login, client server, email, file transfer, web access can also be secured. So this is the scenario of the IP security because it includes the IP header and IP security header. IP header, IP payload. These are the different ways the IP security can be enabled in the your communication that you can carry over very secure manner. So what are the benefits? IP security use panel and benefits pathingana. It provides a strong security with the help of the firewall or the router. Because it is resistant to bypass it of all the traffic from the outside.
ஒன்லி மீன்ஸ் ஆஃப் என்ட்ரன்ஸ் வந்து ஒரு இன்டர்நெட் வழியாக செக்யூர்டாக கொடுத்தா மட்டும்தான் அந்த இதுக்குள்ளே உள்ளே வர முடியுங்கிற ரெசிஸ்டன்ஸ் இதை கொடுக்கறது பெரிய அட்வான்டேஜ் ஆர் பெனிஃபிட். அண்ட் இட் இஸ் பிலோ த டிரான்ஸ்போர்ட் லேயர் அண்ட் இட் இஸ் ட்ரான்ஸ்பரண்ட் டு அப்ளிகேஷன். ட்ரான்ஸ்போர்ட் லேயருக்கு பிலோவில் தான் இருக்குது, இட் இஸ் டிசிபி யூடிபிக்கு கீழே தான் அது இருக்குது இந்த ஐபி செக்யூரிட்டிங்கிறதுனால இட் இஸ் ட்ரான்ஸ்பரண்ட் டு அப்ளிகேஷன்ஸ். அப்ளிகேஷன் லேயரில் இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ஸுக்கு ஐபி செக்யூரிட்டி இஸ் விசிபிள். அண்ட் இட் இஸ் ட்ரான்ஸ்பரண்ட் டு எண்ட் யூசர்ஸ் ஆல்சோ. எண்ட் யூசர்ஸ் அப்படிங்கிறப்போ இண்டிவிஜுவல் யூசர்ஸ் கூட இந்த ஐபி செக்யூரிட்டியை யூஸ் பண்ண முடியும். ரூட்டிங் அப்ளிகேஷன் இட் கேன் பை யூசிங் திஸ் ஐபி செக்யூரிட்டி இட் கேன் என்ஷோர் தட் ரூட்டர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கம்ஸ் ஃப்ரம் அன் ஆத்தரைஸ்டு ரூட்டர் அண்ட் நெய்பர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கம் ஃப்ரம் த ஆத்தரைஸ்ட் ரூட்டர். வெரிஃபிகேஷன் ஆஃப் ரீடைரக்ட் மெசேஜஸ், ரூட்டிங் அப்டேட் இஸ் நாட் ஃபோர்ஸ்ட். இந்த மாதிரியான செக்யூரிட்டி மெக்கானிசமும் இனேபிள் ஆகி தான் அந்த ரூட்டிங் அப்ளிகேஷன்ஸ் வழியாக போகுது. ஸோ திஸ் இஸ் யோர் ஐபி செக் ஆர்கிடெக்சர் டயக்ராம். ஆர்கிடெக்சரில் யூ ஹாவ் திஸ் என்கேப்சுலேட்டிங் செக்யூரிட்டி பேலோட் ப்ரோட்டோக்கால்னு ஒன்று இருக்குது. ஆத்தன்டிகேஷன் ஹெட்டர் ஏஹெச்ங்கிற ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. என்கேப்சுலேட்டிங் செக்யூரிட்டி ப்ரோட்டோக்கால் வழியாக யூஆர் என்ஷூரிங் திஸ் என்கிரிப்ஷன் அல்காரிதம் அண்ட் ஆத்தன்டிகேஷன் ஹெட்டர் வழியாக ஆத்தன்டிகேஷன் அல்காரிதம் அண்ட் ரெண்டும் சேர்ந்து டாக்குமெண்ட் ஆஃப் இன்டகிரேஷன் கொடுக்குது. அண்ட் தட் இஸ் ஜாயின் வித் கீ மேனேஜ்மெண்ட். ஸோ கீ ஃபங்க்ஷனல் ஏரியாஸ் ஆன் என்கேப்சுலேட்டிங் செக்யூரிட்டி பேலோடுங்கிற என்கிரிப்ஷனும் ஆத்தன்டிகேஷன் ஹெட்டர் வழியாக ஆத்தன்டிகேஷனும் கீ மேனேஜ்மெண்ட் வழியாக கீஸ் மேனேஜ் பண்ணுற ப்ராசஸும் உங்களுக்கு நடக்கிற ஒரே ஆர்கிடெக்சர் டயக்ராம் தான் திஸ் இஸ் கால்ட். ஸோ தே ஆர் குவைட் காம்ப்ளெக்ஸ் சின்ஸ் இட் இஸ் ஆஃப் ஆர்எஃப்சி வழியாக வர்றதுனால இட் ஹேஸ் வேரியஸ் டாக்குமெண்டேஷன்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் தட் இஸ் பீன் டிஃபைன் இன் நியூமரஸ் ஆர்எஃப்சிஸ். ஆர்எஃப்சிஸ் ஆஸ் ஆல்ரெடி செட் இட் இஸ் கால்ட் அஸ் ரெக்வெஸ்ட் ஃபார் கமெண்ட்ஸ். So first RFC is 2401, it is going to give you the overall security architecture, that document, and 2402 is going to give about authentication header, 06 it is going to give about encapsulating security payload, and 08 it is going to give about the key management. These are the various RFCs, and it is mandatory in IP version 6 and it is optional in IP version 4. And it has two security header extension that you call it as for authentication, AH authentication header, and encryption for encapsulating security payload. Athanga sonno ESP and AH. These are the two and additional protocols. So these two IPsec protocols and authentication header abdingrathu, it is going to define about the authentication. And here no encryption is going to take place since ESP covers authentication, it is not recommended anymore. In ESP, adellame paathukom. The second protocol on encapsulating security payload, it provides encryption and optionally authentication. So indha rendu points dhaan idhula mukkiyam, adhe maari indha rendu points dhaan adhula mukkiyam. Crypto algorithms that support those protocols are generally defined in other documentation. Key distribution management also different in different documents. RFC is nothing but is a document. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன இருக்குங்கிறது தான் அது ஆல்ரெடி நம்ம டயக்ராமில் பார்த்தது. ஆர்கிடெக்சர், அதன்டிகேஷன் ஹெட்டர், என்கேப்சுலேட்டிங் செக்யூரிட்டி பேலோட், என்கிரிப்ஷன் அல்காரிதம், கீ மேனேஜ்மெண்ட் அண்ட் டொமைன் ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன். டாக்குமெண்ட் ஆஃப் இன்டகிரேஷன் மாதிரி டொமைன் ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன். த சர்வீசஸ் தட் இஸ் பீன் ப்ரொவைடட் பை திஸ் ஐபி செக் இஸ் இட் ப்ரொவைட்ஸ் அ செக்யூரிட்டி சர்வீசஸ் அட் த ஐபி லேயர் பை இனேபிளிங் அ சிஸ்டம் டு செலக்ட் ரெக்வயர்ட் செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்ஸ், டிட்டர்மைன் த அல்காரிதம்ஸ் டு யூஸ் ஃபார் த சர்வீசஸ் அண்ட் புட் இன் பிளேஸ் எனி கிரிப்டோகிராஃபிக் கீஸ் ரெக்வயர்ட் டு ப்ரொவைட் ரெக்வஸ்டட் சர்வீசஸ். ஸோ இதுதான் அதோட ஃபங்க்ஷனாலிட்டின்னு வச்சுக்கலாம். ஐபி லேயரில் செக்யூரிட்டி கொடுக்கணும் எப்படின்னா பை இனேபிளிங் அ சிஸ்டம் டு செலக்ட் த செக்யூரிட்டி ப்ரோட்டோக்கால். என்ன ப்ரோட்டோக்கால்னு சிஸ்டம் செலக்ட் பண்ணிக்கலாம், என்ன அல்காரிதம் வச்சு அந்த சர்வீசஸை பண்ண போகிறீங்கிறது டிட்டர்மைன் பண்ணிக்கலாம். எல்லா கீஸையும் ஒரு பிளேஸில் ரெக்வஸ்ட் சர்வீஸ் தகுந்த மாதிரி ஆக்சஸ் பண்ண முடியும். சீஜஸ் இஸ் த சர்வீசஸ் ஆக்சஸ் கண்ட்ரோல், கனெக்ஷன் லெஸ் இன்டெகிரிட்டி, டேட்டா ஆரிஜின் ஆத்தன்டிகேஷன், ரிஜெக்ஷன் ஆஃப் ஃப்ரீ பிளேட் பேக்கெட்ஸ் அண்ட் லிமிடெட் டிராஃபிக் ஃப்ளோ, கான்ஃபிடென்ஷியாலிட்டி. ஸோ இப்போ பார்த்த இந்த ஏரியாஸ் இந்த சர்வீசஸ் வந்து ஏஹெச்சில் எது எது இருக்குது, என்கேப்சுலேட்டிங் பேலோடில் என்னென்ன இருக்குது, என்கேப்சுலேட்டிங் பேலோட் போத் என்கிரிப்ஷன் அண்ட் ஆத்தென்டிகேஷனுங்கிறதுல என்னென்ன இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆத்தென்டிகேஷன் ஹெட்டர் இட் சப்போர்ட்ஸ் ஆல் தீஸ் ஃபோர் அண்ட் இஎஸ்பி டஸ் நாட் சப்போர்ட் கனெக்ஷன்லெஸ் இன்டெகிரிட்டி அண்ட் ஆத்தென்டிகேஷன். ஆனால் ரெண்டுமே இருக்கக்கூடிய இஎஸ்பி வந்து இட் இஸ் கோயிங் டு கிவ் ஆல் த சர்வீசஸ்.
So it is better or preferable to use the ESP with encryption plus authentication. The protocols enna IPsec la irukkakudiya protocols ana encapsulating security payload um authentication um enna madriyana algorithms use panna podu appadina for encryption. If it is symmetric, as IP packets may arrive out of order and asymmetric algorithms are incredibly slow. So it is preferable to use asymmetric algorithms, example like DES. And authentication pananona MAC. Message authentication code, symmetric encryption based pani use panikalam. One-way hash functions on MD5 or SHA-1 algorithms use panalam. Next one you call it as a security association SA. It is nothing but it is going to deal with one-way relationship between the sender and the receiver system. It is used either for AH or ESP, but never for both. At least one at that time it can use only either for AH or for ESP, at not for both. And it is uniquely identified by three parameters. The first parameter is security parameter index SPI. This is a bit string that has been assigned to each SA. It is carried in authentication header and encapsulating security payload header to allow the receiving party to select the SA which must be used to process the packet. In that particular index find out pandrathukaga SPI appingra in the index the first parameter, and second parameter is IP destination address. Destination end system edhukku poi reach aagunum. It may be a router or it may be a host. It's abdingradodi address. And third one is security protocol identifier. It may indicate whether the SA is an AH or ESP. And the header use panirkangrada solradha vandu third header oda, sorry, third parameter oda work. So the first parameter is security parameters index SPI, IP destination address, security protocol identifier. So in the parameters la enna madriyana options neenga vandu vechirukinga parameters ana sequence number counter. It is going to count the packets sent using this SA. Sequence counter overflow flag, overflow aagudhu appadina transmission time la. Anti replay window, inbound packet vandu replay panna mudiyano appdi and the information. And AH ESP information and algorithm key and the pariyana parameters. Lifetime appadina a time interval or byte count after which this SA must be terminated. And protocol mode report may be a tunnel mode or a transport mode. And path MTU and any observed maximum transmission unit. So in the madriyana features it is going to be dealt with this parameter security association parameters la. And the field adala irukku. So in the field which you have a security policy database is called as SPD. So each entry defines a subset of the IP traffic and points to the SAs to apply to that traffic. So subset of IP traffic is defined in terms of selectors. And the selectors eppadi irukkalana destination IP address, source IP address, transport layer protocol, destination port. Idha vechu ungalaoda selectors irukkalam. Outbound processing la and the selector field kuda you are going to compare the packet value in the SPD. Determine which SA should be used for the packet and which you should use for security parameter index. எதுக்கு வந்து பேக்கெட்டாக எதை வந்து இண்டெக்ஸாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இங்கே தான் நீங்கள் டீல் பண்ணுவீங்க. அந்த ஐபிசெக் ப்ராசஸிங் கேரி ஓவர் ஆகிறது இந்த அவுட்பவுண்ட் ப்ராசஸிங்கில். ஸோ டூ செலக்டர்ஸ், ஒன் செக்யூரிட்டி பிராமீட்டர் இண்டெக்ஸ் அண்ட் அவுட்பவுண்ட் ப்ராசஸிங். நெக்ஸ்ட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கான்செப்ட் இன் ஐபிசெக் தட் யூ கால் இஸ் அ ட்ரான்ஸ்போர்ட் அண்ட் டனல் மோட். போத் authentication header and encapsulating security payload support these two modes. ரெண்டுமே இதை யூஸ் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் மோட் ஆன ட்ரான்ஸ்போர்ட் மோட் என்ன பண்ணுதுன்னா இட் ப்ரொவைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ப்ரைமலி ஃபார் அப்பர் லேயர் ப்ரோட்டோகால்ஸ். அப்பர் லேயர் ப்ரோட்டோகால்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது இதோட வேலை. ப்ரொடெக்ஷன் இஸ் அப்ளை டு த பேலோட் ஆஃப் த ஐபி பேக்கெட். பேலோட் அப்படிங்கிறது வந்து ஒரு பேக்கெட்டில் இருக்கக்கூடிய டேட்டா. ஆல்ரெடி ஹவ் கம் அக்ராஸ் இன் பேசிக் கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸ். பேலோட் ஒரு பேக்கெட்னா பேலோட் இருக்கும், ஹெட்டர் இருக்கும். பேலோட் இஸ் நத்திங் பட் த டேட்டா. ஸோ அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது தான் இந்த ட்ரான்ஸ்போர்ட் மோடோட வேலை. அந்த ட்ரான்ஸ்போர்ட் மோடில் ESP-ங்கிற இந்த ப்ரோட்டோக்கால் வந்து என்ன பண்ணுதுன்னா இட் என்கிரிப்ட்ஸ் அண்ட் ஆப்ஷனலி ஆத்தென்டிகேட்ஸ் ஐபி பேலோட் பட் நாட் த ஐபி ஹெட்டர். ஒன்லி ஐபி பேலோடை மட்டும் என்கிரிப்ட் பண்ணி ஆத்தென்டிகேட் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் அந்த ESP-ல ட்ரான்ஸ்போர்ட் மோடில் அதோட ஒர்க். ஆனால் ஐபி ஹெட்டரை இதை டச்சே பண்ணாது.
அதுவே ஆத்தன்டிக்கேஷன் ஹெட்டர் எடுத்துட்டிங்கன்னா இட் ஆத்தன்டிகேட்ஸ் ஐபி பேலோட் அண்ட் செலக்டட் ஃபீல்ஸ் ஆஃப் த ஐபி ஹெட்டர். ஐபி ஹெட்டரோட எல்லாத்தையும் வந்து டச் பண்ணலைனாலும் சில செலக்டட் ஃபீல்ஸை மட்டும் இந்த ஏஹெச் வந்து டச் பண்ணும். மெயினாக இந்த டிரான்ஸ்போர்ட் மோட் இட் இஸ் ஃபார் எண்ட் டு எண்ட் கம்யூனிகேஷனுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. டூ டைப்ஸ் ஆஃப் மோட்ஸ், டிரான்ஸ்போர்ட் மோட் அண்ட் டனல் மோட். அந்த டிரான்ஸ்போர்ட் மோடில் இருக்கக்கூடிய ரெண்டு ப்ரோட்டோக்காலான ஏஹெச்இஎஸ்பியில் இஎஸ்பியோட வேலை என்ன, ஏஹெச்சோட வேலை என்ன. இஎஸ்பி வந்து என்க்ரிப்ட் பண்ணுது, ஆப்ஷனலாக ஆத்தன்டிகேஷன் கொடுக்குது, ஐபி பேலோடுக்கு மட்டும், ஐபி ஹெட்டர் அதை டச்சே பண்ணுறதில்ல. ஆனால் இன்னொரு ப்ரோட்டோக்காலான ஏஹெச் என்ன பண்ணுதுன்னா ஐபி பேலோட ஆத்தன்டிகேட் பண்ணுது, ஹெட்டர் வந்து சம் ஃபீல்டு, எல்லா ஃபீல்டும் இல்லை சில ஃபீல்டை மட்டும் ஆத்தன்டிகேட் பண்ணுது. இதுவே டனல் மோட் எடுத்துட்டிங்கன்னா இட் ப்ரொவைட்ஸ் த என்டையர் பேக்கெட்டுக்கும் ஐபி ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. என்டையர் பேக்கெட் அப்படிங்கிறது என்னென்னா இட் இஸ் கன்சிடர்ஸ் அ பேலோட், considered as payload and encapsulated in another IP packet. இதில் வந்து ESP internal mode, it encrypts and optionally authenticates entire inner IP packet. AH வந்து it authenticates the entire IP packet and selected fields of the outer IP header. இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸில் தான் டிரான்ஸ்போர்ட் மோடும் டனல் மோடும் ஒர்க் ஆகுது. இட் இஸ் யூஸ்வலி யூஸ்ட் பிட்வீன் செக்யூரிட்டி கேட்வேஸ், ரூட்டர்ஸ் அண்ட் ஃபயர் வால்ஸ். டிரான்ஸ்போர்ட் மோடு வந்து எண்டு டு எண்டு சிஸ்டம்க்கு யூஸ் பண்ணோம். ஆனால் இங்கே டனல் மோடு வந்து செக்யூரிட்டி கேட்வேஸ் ஆன இன்டர்மீடியேட்டாக அதை யூஸ் பண்ணுறோம். ரூட்டர் டு ரூட்டர், ஃபயர்வால் டு ஃபயர்வால், அந்த மாதிரியான கம்யூனிகேஷனில் தான் அந்த டனல் மோடு வந்து ஒர்க் ஆகும். ஸோ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும். டிரான்ஸ்போர்ட் மோட் அப்படிங்கிறப்போ ஒன்லி ஃபார் ஒரு அப்பர் லேயர் ப்ரோட்டோகால்ஸ் ஆனால் ஹெட்டரை தவிர மற்றதுக்கெல்லாம், டனல் மோடு வந்து என்டையர் ஐபி பேக்கெட் ஃபுல்லாகவே, இட் மேபி கன்சிடர்ட் ஆஸ் அ பேலோட் ஒரிஜினல் டேட்டா ஹெட்டர் எல்லாமே சேர்ந்து. ஸோ ஒரு டயக்ராமேட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் மோட்ஸ் ஆஃப் ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் மோட் ஆஸ் நேம் இண்டிகேட்ஸ், அப்பர் லேயர் ப்ரோட்டோகால்ஸுக்கு ஒரிஜினல் ஐபி டேட்டாகிராம், டிரான்ஸ்போர்ட் மோட் ப்ரொடெக்டட் லேயர் எப்படி இருக்குன்னா ஐபி ஹெட்டரை இது டச்சே பண்ணாது, ஸோ இட் இஸ் லெஃப்ட் பிளாங்க், இந்த இடத்துல எதுவுமே பண்ணல. இது இங்கே மட்டும்தான் நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம், ப்ரொடெக்டட். இதுதான் இதுதான் இம்பார்ட்டன்ட். அண்ட் டனல் மோடு பார்த்தீங்க அப்படின்னா ஐபி செக்யூரிட்டி ஹெட்டருக்கும் கொடுத்துருக்கு, ஒரிஜினல் ஐபி ஹெட்டருக்கும் கொடுத்துருக்கு, பேலோடுக்கும் கொடுத்துருக்கு. இது கூட புதுசாக இன்னொரு ஐபி ஹெட்டரும் அதை ஆட் பண்ணிக்கும். ஸோ ஓவரால் இது எல்லாமே ப்ரொடெக்ட் ஆகிருக்கு. ஸோ டிஃப்ரென்ஸ் என்ன, டிரான்ஸ்போர்ட் மோடில் ஐபி ஹெட்டரை ஒமிட் பண்ணிடும், ஆனால் இங்கே அந்த ஐபி ஹெட்டரை, ஐபி செக்யூரிட்டி ஹெட்டரை இன்க்ளூட் பண்ணிக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட் வர்சஸ் டனல் மோட் யூஸ் ஃபார் பீ டு பி கம்யூனிகேஷன், டேட்டா என்கிரிப்ட் பண்ணுறோம், டேட்டாவை மட்டும் என்கிரிப்ட் பண்ணுறோம் இந்த இடத்துல. அண்ட் டனல் மோடில் சைட் டு சைட் ஒரு கேட்வே டு கேட்வே, ரூட்டர் டு ரூட்டர் கம்யூனிகேஷனுக்கு என்டையர் பேக்கெட் இஸ் என்கிரிப்டட். தட்ஸ் அ டிஃப்ரென்ஸ். இதுதான் டயக்ராமேட்டிக்கல் வியூவில் உங்களுக்கு காமிக்கிறது ஐபி பேக்கெட் ஃப்ளோ. இந்த சிஸ்டம்க்கும் இந்த சிஸ்டம்க்கும் மட்டும் டிரான்ஸ்போர்ட் மோட் வந்து ஒர்க் ஆகும். டிரான்ஸ்போர்ட் மோட் அப்படிங்கிறப்போ இந்த சிஸ்டம்க்கும் இந்த சிஸ்டம்க்கும் இந்த எஸ்ஏயில் இந்த கனெக்ஷன் மட்டும் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. அதுவே வந்து டனல் மோடு பார்த்தீங்க அப்படின்னா ரூட்டர், ஐபி ஹெட்டர், ஐபி செக்யூரிட்டி ஹெட்டர், சோர்ஸ் இது, டெஸ்டினேஷன் இது, ப்ரொடெக்டட் டேட்டா இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் டனல் மோடோட ஒர்க். ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் ஐபி செக்யூரிட்டி, என்ன மாதிரியான கீ ஏரியாஸ் இருக்குது, என்ன மோட் ஆஃப் ஆப்ரேஷனில் இந்த ஐபிசெக் ஒர்க் ஆகுது, போத் த ப்ரோட்டோக்கால்ஸில், ஆத்தென்டிகேஷன் ப்ரோட்டோக்காலையும் சரி என்காப்சுலேட்டிங் செக்யூரிட்டி ப்ரோட்டோக்காலையும் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதான் ஐபிசெக்கோட பேசிக் இன்ட்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ஸ்டார்டிங். ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஐபி அபவுட் ஐபிசெக்.